ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரூட் ஜெல்லி கேக் தான் பண்ண போகிறோம். இந்த ஃப்ரூட் ஜெல்லி கேக்கை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரூட் ஜெல்லி கேக் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு 8 கிராம் அளவுக்கு அகரகரை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அகரகரை கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ஊற வச்ச அகரகரை சேர்த்துக்கலாம். அகரகரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதித்து அகரகர் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா வேக விட்டுடலாம். இப்போது அகரகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுடலாம். சர்க்கரையும் நல்லா கரையிற வரைக்கும் வேக விட்டுடலாம். இப்போ சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ அகரகரை ஒரு வடிகட்டி வச்சு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நான் இப்போ ஒரு 5 வகையான பழம் எடுத்துருக்கிறேன். ஒரு ஆரஞ்சு, ஒரு பனானா, ஒரு ஆப்பிள், ஒரு மாதுளம்பழம், கொஞ்சமாக திராட்சை. இப்போ எல்லா பழத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கேக் டின் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்ச அகரகரை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ கட் பண்ண வாழைப்பழத்தை எடுத்து ஒன்று ஒன்றா அடுக்கிடலாம். இப்போ அடுத்ததாக திராட்சை எடுத்து அடுக்கிடலாம். நம்மளுக்கு இஷ்டப்பட்ட எந்த பழனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக மாதுளம்பழம் முத்துக்களை போட்டுக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்ச அகரகரை இன்னொரு கரண்டி எடுத்து ஊற்றிடலாம். இப்போ கட் பண்ண ஆப்பிள் எடுத்து அடுக்கிடலாம். அடுத்ததாக ஆரஞ்சு பழச்சோலையும் எடுத்து அடுக்கிடலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக மாதுளம்பழம் முத்துக்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அகரகரை எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரியே பழங்கள் போட்டு அகரகரையும் ஊற்றி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வெளியில் ஒரு 1/4 மணி நேரம் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 4 மணி நேரம் வச்சு எட்டு வந்துடலாம். இப்போ ஒரு 4 மணி நேரமாக ஃப்ரிட்ஜில் வச்சு எட்டு வந்திருக்கேன். சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. ஒரு கத்தியை வச்சு ஓரங்களை எடுத்து விட்டுடலாம். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு 2 தட்டு தட்டிக்கலாம். சூப்பராக ஃப்ரூட் ஜெல்லி கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கட் பண்ணி சாப்பிட வேண்டியதான். பழங்களோட ஜெல்லி சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.